நமக்கு ஏன் விக்கல் வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நம்மள யாராவது நினைச்சாதான் விக்கல் வரும்னு சின்ன வயசுல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க அதிகமா வேகமா காரமா சாப்பிட்டாலோ, அதிகமா உணர்ச்சி வசப்பட்டாலோ, இல்ல சில மருந்துகள்னால, இந்த மாதிரி சில காரணங்கள்னாலதான் நம்ம நுரையீரலுக்கு கீழே உள்ள உதரவிதானம் திடீர்னு சுருங்கும். இப்படி திடீர்னு சுருங்குறனால நுரையீரலுக்குள்ள காற்று வேகமா போய் நுழையும். இதனால தொண்டையில உள்ள குரல் நான்கள் டக்குன்னு மூடும். இதுதான் நமக்கு ஹிக்குன்ற விக்கல் சத்தமா கேக்குது.